காட்டில் மழையின் நிசப்தம் ஒரு உறக்க நேரக் கதை. ஆழமான பச்சை நிறக் காட்டின் நடுவில் ஒரு சிறிய வெள்ளை நிறப் பறவை வாழ்ந்து கொண்டிருந்தது. அவள் பெயர் மயில்வி. காட்டுப் பறவைகளில் அவள் மிகவும் சிறியவள். ஆனால் அவளுடைய குரல் காலைப் பொழுதில் ஒலியைப் போல மென்மையாக ஒலிக்கும். ஒரு நாள் வானம் மெதுவாக இருண்டது. மேகங்களின் இடையில் காற்று அசைந்தது. மழை வரப்போகிறதென்று காடு முழுவதும் உணர்ந்தது. மயில்வி ஒரு பெரிய மரத்தின் கிளையில் அமர்ந்து மேகங்களை அமைதியாகப் பார்த்தாள். அவளுக்கு மழை மிகவும் பிடிக்கும். மழைத்துளிகள் இலைகளில் விழும் சத்தம், மண்ணின் வாசனையோடு கலக்கும் குளிர்காற்று மற்றும் காடு முழுவதும் பரவும் ஓர் அமைதி. ஷா ஷா. முதல் துளிகள் மெதுவாக விழ ஆரம்பித்தன. மயில்வி தன் சிறிய இறக்கைகளை ஒட்டிக்கொண்டு கிளையில் நெருக்கமாக அமர்ந்தாள். மழையின் ஓசை தூங்க அழைக்கும் மென்மையான இசையைப் போல இருந்தது. அதே நேரத்தில் அருகில் உள்ள ஒரு புதருக்குள்ளிருந்து ஒரு சிறிய மான் குட்டி வெளியே வந்தது. அதற்கு மழை பயமாக இருந்தது. அது மரத்தடியில் நின்று மயில்வியை பார்த்தது. பயப்படாதே என்று பறவை மெதுவாகச் சொன்னது. மழை என்பது காட்டுத் தாயின் லாலாபாட்டே. மான் குட்டி தலையை உயர்த்தி மழைத்துளி முகத்தில் விழும்போது சற்றே நடுங்கியது. ஆனால் பிறகு இலைகள் தண்ணீரால் சலசலக்கும் அந்த சத்தம் அதற்கு இனிமையாகத் தோன்றியது. காட்டின் ஒவ்வொரு மூலையும் மழையின் நிசப்தத்தால் நிரம்பியது. மயில்வி தன் மென்மையான குரலில் ஒரு மெதுவான பாடலை பாடத் தொடங்கினாள். காற்றோடும் மழையோடும் கலந்து ஒலிக்கும் ஒரு அமைதியான தாலாட்டு. மான்குட்டி மெதுவாக கண்களை மூடியது. மயில்வியும் தன் இறக்கைகளை சுருட்டிக் கொண்டு மழையின் இசையில் ஆழமான நிம்மதியில் மூழ்கினாள். அந்த இரவில் காடு முழுவதும் ஒரு குழந்தையைப் போல மழையின் இசையில் அமைதியாக தூங்கியது.